ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கஞ்சி காய்ச்சாமல் ரொம்பவே சுலபமான முறையில் வெங்காய வத்தல் எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வத்தல் செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. வெறும் பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட ஜவ்வரிசி எதுவுமே நம்ம சேர்க்கலை. 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்துக்கிறீங்களோ அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வத்தலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை மட்டும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா ஐ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 5 நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சிடலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் தூவன மாவில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் சேர்த்து நம்ம கிளறையாச்சு. சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, தட்டு போட்டு மூடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விட்டுடலாம். வத்தல் போடுறதுக்கு நான் பிளாஸ்டிக் கவர் எடுத்துருக்கேங்க. அதில் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் கவருக்கு பதிலாக நீங்கள் காட்டன் துணியிலோட வத்தல் போடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா உருண்டைகளும் நம்ம உருட்டி வச்சிடலாங்க. எல்லா உருண்டைகளும் உருட்டினதுக்கப்புறமா ஈவினிங் வரையும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் ஒரு 3 நாள் வரையும் காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது மாதிரி நல்லா காய வைக்கிறதுனால வத்தல் 1 வருஷம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வத்தலை பொரித்து எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. ரொம்பவே சுலபமான முறையில் செய்யக்கூடிய நம்மளுடைய வெங்காய வத்தல் ரெடியாக ஆகிடுச்சிங்க. பொரிக்க சொல்ல ரொம்பவே மணமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நிதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.